ஓகே, மார்க் பண்ணுங்க. இப்போ ஹால் பண்ணுறீங்களா? பண்ணுங்க. கரெக்டாக பாருங்க எப்படி மார்க்கிங் பண்ணுறாங்க பாருங்க. ஒரு கவர் எடுத்துக்கிறாங்க. கவர் எடுத்து அதை வச்சு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி கரெக்டாக நம்ம எங்கே சென்டர் வச்சு அதாவது ஃபேன் பாக்ஸில் வைக்கலாம், ஸ்பாட் லைட் வைக்கலாம். ஃபேன் பாக்ஸ் அப்படியே அந்த பெட்ரூம் போப்பா. அந்த பெட்ரூம் மார்க் பண்ணு. இந்த பீம்ல இருந்து பாருங்க, இந்த பீம்ல இருந்து அந்த பீம் வரைக்கும் அவங்க கனெக்ட் பண்றாங்க கவுரை. அப்படியே அதை மடிச்சு வச்சு திருப்பி இந்த பீம்ல வச்சீங்கன்னா சென்டர் பாயிண்ட் வந்துடும். பாருங்க அது சென்டர் மார்க் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க இப்போ இந்த சைடில் அவங்க அதே மாதிரி பண்றாங்க. அங்கே ஒரு ஃபேன் பாக்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட் கிச்சனுக்கு வராங்க. கிச்சனோட சென்டர் பாயிண்ட் எடுக்கிறாங்க. அப்படியே ஆப்போசிட்ல அந்த கவரை பிடிச்சி அந்த கவரை ரெண்டா மடிச்சாங்கன்னா அதோட சென்டர் வந்துடும். ஓகே, இப்போ ஸ்பாட் லைட் வைக்கிறாரு. ஸ்பாட் லைட் மார்க் பண்ணுப்பா. அதில் லாஸ்ட்டாக சன் சைடில் வந்து ஒரு லேப்டாப் மாதிரி போட்டுருக்காங்க. அதில் வந்துட்டு எத்தனை அடி வைக்கிறீங்க? அதான் அந்த கார்னர்லேருந்து கார்னர் 2 அடி, அதே மாதிரி அந்த லாஸ்ட்லேருந்து 2 அடி வைக்கிறாரு. இப்போ 2 ஸ்பாட் லைட் வைக்கிறதுக்கு அங்கே ஒரு ஸ்பாட் லைட் வந்துடும். இப்போ இதுக்குள்ளே போர்ட்டிகோவில் பண்ணுங்க. 4 ஸ்பாட் லைட் வேணும் இதுக்கு. இதில் மார்க் பண்ணு. ஸ்பாட் லைட்டுக்கு போர்ட்டிகோவுக்கு ஸ்பாட் லைட் வைக்கிறோம். 2 அடிக்கு ஒன்று. அந்த லாஸ்ட் வந்து இப்போ 2 அடி மார்க் பண்ணுறது. இங்கே வருது. அதே மாதிரி 4 சைடும் நம்ம 2 அடி 2 அடி வச்சு மார்க் பண்ணி இது அப்புறம் இந்த இடத்துல ஒரு 2 அடி. அதான் அதான் அதான்
you.